தமிழகத்தில் 8 மாவட்டங்களுக்கு இன்று மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில், திடீரென இன்று காலை நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, நாகூர், சிக்கல், திட்டச்சேரி, திருமருகல், கீழ்வேலூர், தேவூர், திருக்குவளை, திருப்பூண்டி, விழுந்தமாவடி உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. இதனால் குளிர்ச்சியான சூழல் நிலவியதுடன் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. மேலும் கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வந்த நிலையில் தற்போது குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது.